லெவன் வித் ரோஸ்லா யூடியூப் சேனல். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு vlog இது. இன்னைக்கு வந்து அக்டோபர் 6 நாங்கள் வந்து ஏர்கிராஃப்ட் ஷோ பார்க்குறதுக்கு மெரினா பீச்சுக்கு போகிறோம். ஷோ வந்து 11 o'clock ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் இப்போ தான் நாங்கள் 10:30க்கு வீட்டிலேருந்தே கிளம்பியிருக்கோம். செம்ம டிராஃபிக்காக இருக்க போதுன்னு நினைக்கிறேன். எப்போ போகும்னு தெரியல. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். லியானுக்காக தான் மெயினாக வந்து நாங்கள் இந்த ஷோக்கே போகிறோம். ஏன்னா லியானுக்கு வந்து ஃப்ளைட்னா அவ்வளோ பிடிக்கும். வீட்டுக்கு மேலே அடிக்கடி எங்கள் வீட்டுக்கிட்ட போயிட்டே இருக்கும். இவன் கூப்பிட்டு காட்டுவான் அம்மா அம்மா அப்படி சொல்லிட்டு. அவனுக்கு வந்து நான் அந்த சவுண்டை வச்சே கண்டுபிடிச்சிடுவான். வீட்டுக்குள்ளே தான் இருப்பான். அந்த சவுண்டு கேட்டுச்சுன்னா வந்து அம்மா அப்படின்னு கத்துவான். அப்புறம் ஜன்னல் கிட்ட போய் பார்ப்பான். அதுக்காக தான் நாங்கள் வந்து முக்கியமாக அவனை கூட்டிகிட்டு போய் காட்டணும்னு சொல்லிட்டு போகிறேன். ஏன்னா நிறைய வருது இல்லையா, அதெல்லாமே பார்த்தா ரொம்ப ஹாப்பி ஆகிடுவான். அதுக்காக தான் போகிறோம். நம்ம வந்து ஏர்போர்ட் தாண்டி தான் போவோம் இல்லையா. ஏர்போர்ட்டில் வந்து ஒரு கார்கோ ஃப்ளைட் வந்து அங்கே போச்சு. கரெக்டாக சிக்னலில் நின்னோம். அதையும் பார்த்து அவன் கை காட்டிக்கிட்டே இருந்தான். அதுவும் வந்து ஜாலியாக அவர் போகிறப்பே வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார். இங்கே பாருங்க, பயங்கர டிராஃபிக்கு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கிளம்பி 1/2 மணி நேரம் தான் ஆகுது. 45 minutes இருக்கும். 10:15க்கு கிளம்பணும்னு நினைக்கிறேன். குழந்தை ஷோ பார்க்குறதுக்குள்ளே அவனே தூங்கிடுவான் போல். எல்லாரும் ஷோ முடிச்சுட்டு வருவாங்க. அப்போ தான் நம்ம போவோம்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். சைதா போய் தாண்டி காரில் போக முடியல மக்களே. அதனால நாங்கள் வந்து யூட்டர்ன் பண்ணிவிட்டு இப்போது பார்க்கிங் ஏதாவது கார் பார்க்கிங்கில் காரை பார்க் பண்ணிவிட்டு மெட்ரோவில் போகலான்னு இருக்கோம். டைம் இப்போயே பார்த்தீங்கன்னா 11:20 கிட்ட ஆகிடுச்சு. செம்ம டிராஃபிக்காக இருக்குது. அதனால் நாங்கள் யூட்டர்ன் பண்ணி போயிட்டுருக்கோம். அர்பன் ஸ்கொயரில் காரை பார்க் பண்ணிவிட்டு மெட்ரோவில் போக போகிறோம். டைம் ஆகிடுச்சு. அப்போவே சொன்னேன், இவங்கிட்ட கேட்கவே இல்லை டிராஃபிக்காக இருக்கும்ன்ட்டு. கடைசியில் பாருங்கள், இப்போ நடக்கிறதாயிடுச்சு. நடந்து மெட்ரோ ஸ்டேஷன் போய் அதுக்கப்புறம் மெட்ரோ ட்ரெயின் ஏறி அப்புறமா அங்கேருந்து ஆட்டோ. எனக்கு தெரிஞ்சு ஷோவே முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். லியான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ தான் மெட்ரோவில் வரான். நான் வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, பல்லாவரம் வரைக்கும் காரில் வந்துட்டு அங்கே வீட்டுக்கிட்டே பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து லோக்கல் ட்ரெயினில் போயிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். அதுக்கப்புறம் சரி ஓகே ஏர்போர்ட்டில் வந்து பார்க் பண்ணிவிட்டு மெட்ரோவில் போகலான்னு பிளான் பண்ணேன். லெவின் எதுவுமே வேணாம், நம்ம வந்து கார்லேயே போயிடலான்னு பிளான் பண்ணால் கடைசியில் பார்த்திங்கன்னா காரை பார்க் பண்ணிவிட்டு இப்போ மெட்ரோவில் போகிற இதுவாகிடுச்சு. மெட்ரோலாம் பார்த்திங்கன்னா பயங்கர க்ரௌடு. ட்ரெயின் உள்ள பார்த்திங்கன்னா ஏறவே முடியவே இல்லை. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ க்ரௌடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலாக வந்து இந்த மெட்ரோ வந்து கொஞ்சம் காலியாக இருந்துச்சு. அதனால் இதுலேயே நாங்கள் ஏறிட்டோம். போக போக ரொம்ப கூட்டம் அதிகமாகிட்டே இருந்துச்சு. லியான் வந்து அழவே ஆரம்பிச்சுதான். வெளியே போகலான்னு சொல்லிட்டு கை காட்டிகிட்டே இருந்தான். எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்டா வந்தோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு வழியாக பார்த்திங்கன்னா வந்து கவர்மெண்ட் எஸ்டேட்டுன்ற இந்த ஸ்டேஷன் தான் பார்த்திங்கன்னா மொத்த ட்ரெயினுமே வந்து காலி ஆகிடுச்சு. எல்லாருமே பார்த்திங்கன்னா ஏர் ஷோக்கு தான் வந்து போகிறாங்க. லியான் பார்க்குறான் மறுபடியும். லியான் இந்த கவர்மெண்ட் எஸ்டேட் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து மெரினா பீச் பார்த்திங்கன்னா 3 கிலோமீட்டரு. இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ரோடு ஃபுல்லாக பிளாக் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே நடந்து போனாங்க. அதுக்கப்புறம் வந்து 2 வீலரில் போனாங்க. போகிற வழி ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாகவே 2 சைடுமே அவ்வளோ க்ரௌடு. எல்லாருமே இங்கேருந்து போக மட்டும் தான் செஞ்சாங்க. அந்த சைட்லேருந்து யாருமே வரக்கூட இல்லை. அவ்வளோ க்ரௌடு. இங்கேருந்து பார்த்திங்கன்னா எதுவுமே பஸ்ஸு ஆட்டோ எந்த சர்வீஸுமே கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நடராஜா சர்வீஸ் தான். 3 கிலோமீட்டர்ஸ் வந்து எப்படி நடந்தோன்னே தெரியல போகிறப்போ. ஏன்னா போகிற வழியில் வந்து ஃபுல்லாக அங்கே ஷோ பார்த்துக்கிட்டே அந்த கூட்டத்தில் வந்து ஒரு வைபாக வந்து போனதுனால எங்களுக்கு வந்து அந்த டயர்டே தெரியல. அவ்வளோ ஒரு ஜாலியாக இருந்துச்சு. ஒரு ஆர்வத்தில் வந்து நாங்கள் வந்து நடந்து போயிட்டோம். போகிற வழி ஃபுல்லாகவே அந்த ஷோ பார்த்துக்கிட்டு ஜாலியாக வந்து நாங்கள் போயிட்டோம். இல்லடா எவ்வளவு தூரம் என்னன்னு கேக்குறாரு. இங்க பாரு, நான் சொல்ற பேச்ச கேட்டு நீ கார்ல வந்து இந்த
பைக்கில் வந்திருந்தேன்னா இவ்வளோ பிரச்சனையே கிடையாதுல்ல. என் பேச்சே கேட்கலாம். அதான் இப்போ பாருங்க இவ்வளோ க்ரௌடில் நடந்து போயிடும். கரெக்டாக நாங்கள் வந்து ஷோ முடிகிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் கூட கிடையாது, ஒரு 5 மினிட்ஸ் அப்போ தான் பார்த்திங்கன்னா வந்து நாங்கள் மெரினா பீச் அந்த ரோடையே வந்து நாங்கள் ரீச் பண்ணோம். ஏதோ லாஸ்ட்டாக அந்த ஒரு 5 மினிட்ஸ் மட்டும்தான் வந்து நாங்கள் பார்த்தோமே. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இன்னொன்று பார்த்திங்கன்னா வந்து லைஃப்பில் நம்ம இவ்வளோ க்ரௌடை நான் பார்த்ததே கிடையாது என் லைஃப்பில். இன்னொரு தடவை இந்த ஷோலாம் எப்போ நடக்கும் அப்படின்னு தெரியாது. அதனால் வந்து ஒரு நல்ல மெமரியாக இருந்தது எனக்கு. இவ்வளோ கூட்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் சத்தியமாக நினைக்கவே இல்லை. அந்த ரோடை தாண்டி அந்த பீச் சைடு வந்து நிறைய பேர் நின்று பார்ப்பாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் ரோடு ஃபுல்லாகவே வந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸ்கிட்டலாம் பிளாக்காக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நடந்து கூட வர முடியாதுன்னு நான் சத்தியமாக நினச்சி கூட பார்க்கவே இல்லை. அவ்வளோ க்ரௌடு இருந்துச்சு. ஷோ பார்க்க வந்த க்ரௌடை பாருங்கள் மக்களே. ஏன்பா தூக்கிடுங்க பாப்பலாம். வாங்க வாங்க வாங்க. பைக்கில் உட்காரலாம். வா பைக்கில் மாற்றி வைப்பேன். வா சரி வா பைக்கில் உட்கார. ஷோ வந்து ஒரு மணிக்கு வந்து முடிஞ்சிருச்சு. நாங்கள் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து கிளம்புனோம். அப்போயுமே பார்த்திங்கன்னா வந்து க்ரௌடு கம்மியாக ஆகலை, போகவே முடியல. சரி பரவாயில்ல, இதுக்கப்புறம் வெயிட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அப்போ எல்லாருமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து வெயில் தாங்க முடியாமல் மயக்கம் போட்டு கீழேயே வந்து அப்படியே விழுந்திருந்தாங்க. யாராலையுமே நடக்க முடியல. தண்ணி வந்து நிறைய இடத்துல கிடைக்கவே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நாங்கள் வரப்போ ஏதோ ஒரு ஆர்வத்தில் வந்து வந்துட்டோம். போகிறப்ப வந்து எங்களாலேயே வந்து சுத்தமாக நடக்க முடியல, பயங்கர டயர்டாயிட்டோம். என்ன சொல்ற? எங்க போனீங்க? யார் ஷோ பார்க்க போனீங்களா? நல்லா இருந்துச்சா? ஃபோன் போச்சு என்ன உனக்கு? ஒன்றும் நான் வீட்டுக்கு போகலாம்.
ஒரு வழியாக நாங்கள் வந்து மவுண்ட் ரோடு வந்து ரீச் ஆகிட்டோம். லோக்கல் ட்ரெயினில் போகலான்னு பார்த்தோம். அது வந்து பீச்லேருந்து கொஞ்சம் பக்கமாக தான் இருக்கும் ரயில்வே ஸ்டேஷன். ஆனால் அங்கே சத்தியமாக போயிருக்கவே முடியாது, அவ்வளோ க்ரௌடு. அந்த சைடே வந்து போக முடியல. அதனால் ஓகே, வேலைக்காக நம்ம மெட்ரோலேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாங்காக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு மெட்ரோ ஸ்டேஷனுக்கு நடந்தே கிட்ட வந்துட்டோம். மெட்ரோவில் பாருங்களேன் ஸ்டேஷனுக்குள்ளே எவ்வளோ க்ரௌட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து முடியாமல் அப்படியே கீழே அங்கங்கே உட்காந்துட்டாங்க. சரியான க்ரௌடாக இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து நாங்கள் வந்து டிக்கெட் எடுக்க போயிட்டோம். டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா வந்து அங்கே சர்வரே வந்து ஒர்க் ஆகலை. அதனால் வந்து எல்லாருக்குமே வந்து நீங்கள் எங்கே போய் இறங்குறீங்களோ அங்கே வந்து பே பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் அது எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு இதிலலாம் வந்து ஒரு கூட்டத்தை அப்படியே திறந்து விட்டால் எல்லாரும் அடிச்சு பிடிச்சி ஓடுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி அவ்வளோ கூட்டம். வெயிட் பண்ணிவிட்டு ஒரு ட்ரெயினாக ஃபில்லாக கூட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்து இறக்கி விட்டாங்க. சரியான கூட்டம். என் லைஃப்பில் அதான் சொல்கிறேன், இவ்வளோ கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லை. ஒரு வழியாக நாங்கள் வந்து ட்ரெயினில் ஏறிட்டோம். வரப்போ வந்து எங்களுக்கு ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு, சீட் கூட கிடைக்கல. இப்போ நாங்கள் வந்து ஜாலியாக உட்காந்துக்கிட்டே வந்து நாங்கள் வந்து போகிறோம். நாங்கள் கிண்டி அர்பன் ஸ்கொயரில் காரை பார்க் பண்ணதுனால பார்த்திங்கன்னா ஆலந்தூர் மெட்ரோலேயே வந்து நாங்கள் இறங்கிட்டு வந்து காரை எடுத்துகிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போய் ரீச் ஆகுறதுக்கு நைட் ஆகிடுச்சு. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், செம்ம ஜாலியாக இருந்துச்சு, செம்ம கடுப்பாகவும் இருந்துச்சு. ஆனால் நல்ல ஒரு மெமரிஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் ரொம்ப க்ரௌட் அதிகமாக இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பயம் வந்துடுச்சு. லியானுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஆகிடுமோ, இல்லை வேறு ஏதாவது அவனுக்கு மயக்கம் வந்துடுமோ, அந்த மாதிரிலாம் வந்து நான் ரொம்ப பயந்துட்டேன். மற்றபடி வந்து ஒரு நல்ல ஒரு ஜாலியான ஒரு டே ட்ரிப் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். செம்ம ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணோம். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் வீடியோ. நான் உங்கள் ட்ராவல் குயின் ரோசிலா. பை.